வெல்கம்ஸ் டு செகிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம செகிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது எறா தொக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ எறா எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இஞ்சி, தக்காளி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை. ஒரு வானலில் 200 கிராம் எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ அந்த எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இந்த மாதிரி நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க, பொன்னேரமாக வர அளவு வதக்கிக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, 1 கொத்து கருவேப்பிலை. அப்புறம் அரைச்சி வச்சு இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட போகிறோம். பச்சை வடை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 1 கப் தக்காளி சேர்த்து, தக்காளி நல்லா கிரேவியாக ஆகிற அளவு நல்லா வதக்கி விட்டு 1 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்து இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதில் எறா சேர்த்து நல்லா கிண்டி விட போகிறோம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா எறாவை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி போட்டு நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் பாருங்கள் நம்ம எறா எப்படி சுருண்டு வருதுன்னு. அப்புறம் கொஞ்சம் குழம்பு மிளகா பொடி அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ அதில் நம்ம 2 கப் தண்ணி சேர்க்க போகிறோம். எறா முழுகிற அளவு தண்ணி சேர்த்தா தான் நல்லா கிரேவி வரும். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ அதை நம்ம 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான எறா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம முந்திரி தேங்காவை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முந்திரியை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். இறக்க போகிற நேரத்தில் தேங்காவை அரைச்சி சேர்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம எறா கிரேவி பார்க்கவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இறக்க போகிற டைம் வந்துடுச்சு, அதனால் தேங்காய் பால் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டதுக்கப்புறமா பாருங்கள், நம்மளோட எறா கிரேவி ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ இது கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சாச்சு. எறா கிரேவி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள், பார்க்கவே ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சுட சுட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. சகீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி